Friends, welcome to For Tamil Business. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது 760 ரூபாய்க்கு ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி அதை சேல் பண்ணுறதன் மூலமாக தினம் ஒரு 5000 rupees ஏர்ன் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பிஸ்னஸ் ரொம்பவே போட்டி இல்லாத தொழில், ரொம்பவும் டிமாண்ட் உள்ள தொழில் கூட சொல்லலாம். ஏன்னா இதை நீங்கள் எதுவும் ப்ரொடக்ஷன்லாம் எதுவும் பண்ண வேண்டாம், மிஷின்லாம் எதுவும் வாங்க வேண்டாம். ஜஸ்ட்டு அந்த பொருளை வாங்கி அப்படியே சேல்ஸ் பண்ணுறதன் மூலமாகவே ஒரு பொருளை உங்களுக்கு மினிமம் 500 rupees கூட ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ இந்த பொருளை நம்ம எப்படி வாங்கி விற்று, எங்கே வாங்குறது, எங்கே விற்று நம்ம ஏர்ன் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற ஃப்ரீ சிகப்பு கலர் சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற நம்மளோட வீடியோ எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், 760 ரூபாய்க்கு ஒரு வாஷிங் மிஷின் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். அதை வச்சு வாங்கி நம்ம எதுவுமே உற்பத்தியெல்லாம் பண்ண வேண்டியதில்லை, அதுக்காக மிஷின் எதுவுமே வாங்க வேண்டியதில்லை. ஜஸ்ட் அந்த பொருளை வாங்குகிறோம், அப்படியே விற்கிறதுன் மூலமாக நம்ம எப்படி ஏர்ன் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது வாஷிங் மிஷின் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நிறைய பேர் வேலைக்கு போயிடுறாங்க. ஸோ வேலைக்கு போயிட்டு தங்களோட துணியை துவைக்கிறதுக்கு ஊற வச்சு அதை சோப்பு போட்டு கசக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஒன் திங். இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா, ரெகுலராக வாஷிங் மிஷின் உங்களுக்கு டேப்பில் தண்ணி வந்தால் மட்டும்தான் அந்த வாஷிங் மிஷின் உங்களால் யூஸ் பண்ண முடியும். ஸோ ஹவுஸ் ஓனர்ஸ் எல்லாம் நிறையவே யூஸ் பண்ணிப்பாங்க. இப்போ டெனண்ட்டாக இருக்கிறவங்களால அந்த வாஷிங் மிஷினை நிறையவே யூஸ் பண்ண முடியாது. ஏன்னு பார்த்திங்க அப்படின்னா, இப்போ நிறைய வீட்டில் அந்த டேப் கனெக்ஷனே இருக்காது. ஸோ மோட்ரு போட்டு தண்ணி மேலே ஏற்றி அது கீழே கொண்டு அந்த டேப் மூலிமா வந்தால் தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ அந்த ஃபெசிலிட்டிஸ் நிறைய வீட்டிலவே இருக்காது. அப்போ அப்படியே இருந்தாலும் அது ஹவுஸ் ஓனர் மட்டும்தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். டெனண்ட்டை அந்த மாதிரி யூஸ் பண்ண விட மாட்டாங்க. ஏன்னா தண்ணி நிறைய செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வாஷிங் மிஷின் பார்த்திங்க அப்படின்னா, ஒரு சாதாரண ஒரு பக்கெட்லேயே அந்த வாஷிங் மிஷினை வச்சுட்டு, ஸோ அதன் மூலமாகவே ஒரு 3 kg வரைக்கும், அதாவது உலர்ந்த ட்ரையாக இருக்கக்கூடிய துணியாட்டு 3 kg அளவுக்கு இந்த உங்களோட பக்கெட்லேயே போட்டு நீங்கள் தண்ணியை பக்கெட்டில் ரெப்பிட்டு நார்மலாக சோப் வாட்டரை போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அந்த மிஷினை போட்டு இது பண்ணிவிட்டு ஆன் பண்ணி விட்டிங்கன்னா போதும், அதுவே ஆட்டோமேட்டிக்காக துவைச்சி உங்களுக்கு க்ளீனாக கொடுத்துரும். ஸோ இந்த பிஸ்னஸ் நல்ல டிமாண்ட் உள்ள பிஸ்னஸ் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சாதாரணமாக ஒரு வாஷிங் மிஷின் அப்படின்னா பெரிய காஸ்ட்டு கொடுத்து வாங்கணும். ஸோ அதுக்கு வாட்டர் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கணும். அந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் எதுவுமே இல்லாமல் இந்த வாஷிங் மிஷினை எளிதாக உபயோகப்படுத்தலாம். அதனால் இதை மார்க்கெட் பண்ணி விற்கிறதும் ரொம்ப ரொம்ப எளிது. ஏன்னா கண்டிப்பாக வீட்டில் நிறைய பேர் துணி துவைக்கிறதுக்கு தான் கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. ஸோ ஒரு 1500 rupees கொடுத்து இதை வாங்கணும் அப்படின்றது ஒரு பெரிய காஸ்ட்டாகவே நினைக்க மாட்டாங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம். ஏன்னா இந்த பிஸ்னஸில் இது வரைக்கும் ஒரு சிலர் மட்டும்தான் பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் இந்த பொருள் பார்த்திங்கன்னா நார்த் இந்தியாவில் தான் மேபி இருக்குது. ஸோ சென்னையில் இந்த தொழில் அவ்வளோ யாரும் பண்ணுற மாதிரி தெரியல. ஸோ இதை எடுத்து நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக டெய்லியும் 5000 rupees ஈஸியாக ஏர்ன் பண்ணலாம். சரி, இந்த பொருளை எங்கே வாங்குறது அப்படின்றத பற்றி நாங்கள் எங்களோட டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கோம். நீங்கள் செக் பண்ணி பார்த்து கால் பண்ணி வாங்கிக்கலாம். இன்னொரு திங் என்னென்னா, நீங்கள் பொருள் வாங்கும்போது இது நாங்கள் யாரோட விளம்பரத்துக்காக கொடுக்கல. ஸோ இந்த பொருளை நீங்கள் சர்ச் பண்ணி வாங்கும்போது ஒரு கம்பெனியில் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்ட் போட்டுட்டு, ஏன்னா ஆன்லைனில் எந்த ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ணினாலும் ஒரு மொத்தமாக பண்ணுற பட்சத்தில் அதில் டேமேஜெலாம் வருதுன்னா அந்த டேமேஜ் நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் பேசிவிட்டு ஆர்டர் போட்டுவாங்க. அது நீங்கள் தான் பார்த்துக்கணும். சரி, ஓகே. இதை நம்ம எங்கே மார்க்கெட் பண்ணுறது? வாங்குகிற பொருளை வெறும் 760 ரூபாய்க்கு அந்த வாஷிங் மிஷின் நம்மள்கிட்ட கொடுத்துட்றாங்க. ஸோ அதை நம்ம எப்படி மார்க்கெட் பண்ணுறது, யாராவது மார்க்கெட் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நீங்கள் ஒரு 2 வீலர் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு டோர் டு டோர் ஒரு மைக்கை ஆன் பண்ணிவிட்டு ஒரு டோர் டு டோர் நீங்கள் போய் சேல்ஸ் பண்ணலாம். ஒரு டோர் டு டோர் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பீஸ் 760 ரூபாய்க்கு தான் வாங்குறீங்க. நீங்கள் 1500 rupees அசால்ட்டாக விற்கலாம். ஏன்னா மார்க்கெட்டில் 2000 rupeesலாம் விற்றுட்ருக்காங்க. இதே இந்த ஹேண்டி வாஷிங் மிஷினை. சரி, இப்போது நீங்கள் 1500 rupeesக்கு கண்டிப்பாக விற்கலாம். அப்படி 1500 rupeesக்கு ஒரு 5 பீஸ் ஒரு நாளைக்கு விற்றீங்க அப்படின்னா கூட ஒரு பீஸ்க்கு உங்களுக்கு 700 ரூபா கிடைக்கும். ஸோ 700 ரூபா அப்படின்னா 5 பீஸ் விற்றிங்கன்னா கூட 3500 ரூபா உங்களுக்கு கிடைக்கும். சரி, ஒரு 1000 rupees உங்களுக்கு செலவு பண்ணாலும் 2500 rupees 5 பீஸ் விற்கிறதன் மூலமாக மட்டுமே உங்களுக்கு கிடைச்சிரும். இதே ஒரு 10 பீஸ் விற்றீங்க அப்படின்னா உங்களுக்கு
ரூ. 8000 கிடைக்கும், ரூ. 7000 கிடைக்கும். ஸோ உங்களுக்கு செலவெல்லாம் ₹2000 ஒரு நாளைக்கு செலவு வச்சிங்க அப்படி வண்டிக்கு பெட்ரோல் செலவு அது இதுன்னு வச்சிங்க அப்படின்னா கூட உங்களுக்கு ₹2000 எக்ஸ்பென்ஸ் பண்ணால் கூட ₹5000 ஒரு நாளைக்கு கண்டிப்பாக இருக்குது. சரி, டோர் டு டோர். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்புறம் பாத்திர கடையெல்லாம் கொண்டு போய்ட்டு நீங்கள் கொடுக்கலாம். இது ஹோல்சேலாக கொடுக்கலாம். ஒரு கடைக்கு வந்து 5 பீஸ் 10 பீஸ் மொத்தமாக கொடுக்கலாம். ஸோ 10 பீஸ் 5 பீஸ் கொடுக்கும்போது நீங்கள் வந்துட்டு உங்களோட ப்ராஃபிட்டை கம்மி பண்ணிக்கணும். நம்ம வாங்குறது ₹760. சரி, உங்களுக்கு எந்த காஸ்ட்டில் கட்டுப்படி ஆகும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். ₹1100 ₹1300 வரைக்கும் கூட நீங்கள் வந்து ஹோல்சேல் ஷாப்புக்கு வந்து கொடுக்கலாம். அதாவது பாத்திர கடைக்கு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஹோம் அப்ளையன்சஸ் ஸ்டோர், இந்த டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின்ஸ் இதெல்லாம் விற்கிறாங்க பார்த்தீங்களா, ஃபேனு, ஸோ அந்த கடைக்கெலாம் கொடுக்கலாம். அப்புறம் எலக்ட்ரிக்கல் ஷாப்பில் கொடுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா ஃபேன்சி ஸ்டோரில் வந்து இதெல்லாம் கொடுக்கலாம். ஸோ ஃபேன்சி ஸ்டோர்லலாம் வந்து ஃபேன்லாம் நிறைய சேல்ஸ் பண்ணாங்க. ஸோ அது மூலமாக இதுவும் வந்து சேல்ஸ் ஆகும். ஸோ குடம், பக்கெட் எல்லாமே விற்கிறதுனால ஃபேன்சி ஸ்டோரில் வந்து கண்டிப்பாக இது வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து ஹோல்சேலாக கூட நீங்கள் பண்ணலாம். ஒவ்வொரு கடைக்கு ஒரு 5 பீஸ் கொடுத்தீங்க அப்படின்னா கூட ஒரு நாளைக்கு ₹1100 அப்படி ஒரு பீஸ் கொடுத்தீங்கன்னா கூட ஒரு பீஸ்க்கு வந்து உங்களுக்கு ₹400 கண்டிப்பாக கிடைக்கும். ₹300 வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பல்காக கொடுக்குறதுனால ஒரு நாளைக்கு ஒரு 20 பீஸ் விற்றீங்கன்னா கூட ₹6000 கண்டிப்பாக கிடைச்சிடும் உங்களுக்கு. சரி, இது வந்து ஓகே. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சரி, இப்போ நம்ம எப்படி ப்ராஃபிட் எடுக்கிறது? ஒரு இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ₹760 நம்ம கொடுத்து வாங்குகிறோம். சரி, அது வந்து ஹோல்சேலாக கொடுத்தோன்னா ₹1000 ₹1300 வரைக்கும் கொடுக்கலாம். அதே ரீட்டெயிலில் விற்றீங்கன்னா ₹1500 வரைக்கும் விற்கலாம். சரி, இது ரீட்டெயிலாக விற்றீங்க அப்படின்னா ஒரு பீஸுக்கு ₹700 கிடைக்கும். 200 செலவு போச்சுன்னா கூட ஒரு நாளைக்கு ஒரு 10 பீஸ் விற்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக ₹5000 ஒரு நாளைக்கு ஏர்ன் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஹோல்சேலுக்கு வந்து ஒரு 1000 to 1100 அதாவது 1100ன்னு கொடுத்தீங்க அப்படின்னா கூட ஒரு பீஸ்க்கு உங்களுக்கு ₹300 கிடைக்கும். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு 20 பீஸ் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாளைக்கு ₹6000 வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தொழில் வந்து போட்டி இல்லாத தொழில். நீங்கள் மார்க்கெட்டில் சர்ச் பண்ணிங்கன்னா கூட இந்த வந்து நிறைய கடைகளில் இந்த பொருள் வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஸோ இது கிடைக்காத ஒரு பொருளை வந்து நீங்கள் கிடைக்க வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்லாவே மார்க்கெட் கிடைக்கும். ஸோ நல்லா ஏர்ன் பண்ணலாம். இது கண்டிப்பாக டிமாண்ட் உள்ள பொருள். ஏன்னா எல்லாருமே வந்து துணி துவைக்கிறதுல ரொம்பவே கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. ஸோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க நேரத்தில் இதை கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ₹1500 கொடுத்து வாங்கிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக நீங்கள் நல்லா ரெவென்யூ எடுக்கலாம். நல்லா ஒரு பிஸ்னஸ் இது. உங்களுக்கு சூட்டபுள் ஆகிற பட்சத்தில் இதை பண்ணிங்கன்னா நல்லாவே சக்ஸஸ் ஆகலாம். இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோ கீழே இருக்கிற ஃப்ரீ சகப்பு கலர் சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்மளோட எல்லா வீடியோவும் உங்களுக்கு கிடைக்கும். புது புது பிஸ்னஸ் ஐடியாவோட மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.